வணக்கம், நான் அருணா. இது உங்கள் கக்கன் சேனல். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கனெக்டர்ஸ் அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம் இல்லையா, ஹவ்வவர், அல்தோ, ஸோ தட் அதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி அதை பேஸ் பண்ணி ஒரு 12 செட் ஆஃப் சென்டென்சஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், ஹவ்வவர் இதை பேஸ் பண்ணியிருக்க. ஹவ்வவர் அப்படின்னா என்ன, எனினும், இருந்த போதிலும் அப்படிங்கிற மாதிரி தானே மீனிங் கொடுக்கும். பட் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம ஹவ்வவர் அப்படிங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் கவனிங்க. திஸ் ரெஸ்டாரண்ட் ஹாஸ் த பெஸ்ட் கிச்சன் இன் டவுன், ஹவ்வவர் தேர் ஸ்டாஃப் ஆர் குவைட் ரூட். திஸ் ரெஸ்டாரண்ட் ஹாஸ் த பெஸ்ட் கிச்சன் இன் டவுன், ஹவ்வவர் தேர் ஸ்டாஃப் ஆர் குவைட் ரூட். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பொதுவாகவே நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு சாப்பிட போகிறோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்ப்போம், கிச்சன்லாம் அதாவது க்ளீனாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், அதை தானே நம்ம எதிர்பார்ப்போம். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சிட்டிலேயே, இந்த டவுன்லேயே இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். தட் மீன்ஸ் கிச்சன்லாம் அவ்வளோ க்ளீனாக இருக்கும், மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, ஸ்டாஃப் எல்லாம் ரூடாக இருப்பாங்க, ஒரு மாதிரி சாஃப்ட் நேச்சர் அவங்கக்கிட்ட கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா, நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு அதை சொல்லக்கூடாது, ரெஸ்டாரண்ட் அப்படி தான் சொல்லணும் அப்படின்னு. ஸோ நம்ம வீடியோஸ் பார்க்கும்போது எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கவனிங்க. ஓகேவா, நம்ம அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ரெஸ்டாரண்ட், அவ்வளோதான். ஹவ்வவர் அப்படின்னா எனினும், ஆனாலும் அப்படிங்கிற மாதிரி மீனிங். இந்த ஹவ்வவர் பேஸ் பண்ணியே இன்னும் 2 எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பார்க்கலாம். He has enough money, however he is not happy. He has enough money, however he is not happy. என்னன்னா, அவர்கிட்ட போதுமான அளவு பணம் இருக்கிறது, ஆனாலும் அவர் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு அர்த்தம். He has enough money, however he is not happy. நான் ஏன் ஒவ்வொரு சென்டென்ஸையும் 2 டைம்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நல்லா லிசன் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு மெமரியில் ஸ்டோர் ஆகும். ஸோ நீங்கள் பேசும்போது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா நிறைய பேர் வீடியோ 2 டைம்ஸ் பார்க்குற ஹேபிட் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ நான் ஒரு தடவை சொல்லும் போதே அதை 2 டைம்ஸ் நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு அது கான்சன்ட்ரேஷன் ஆகும், உங்களுக்கு அது மெமரியில் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். இப்போ ஏதோ ஒரு ஃபில்ம் ஒன்று வந்திருக்கு, அந்த படத்துக்கு ரொம்ப நல்ல ரிவ்யூ தான் கிடச்சிருக்கு. ஆனாலுமே அந்த படம் பார்த்திங்கன்னா ரொம்ப லெங்க்த்தியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லெங்க்த்தி மூவி, சில கான்வர்சேஷன் ஃபில்மெல்லாம் இப்போ ரீசெண்டாக இப்போ இந்த இன்டர்ஸ்டெல்லர் அதே மாதிரி மூவிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பட் என்னென்னா அதோடைய டியூரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பேர் அதே மாதிரிலாம் உட்காந்து படம் பார்க்குறதுக்கெல்லாம் விருப்பப்பட மாட்டாங்க. இப்போ சாதாரணமாக 2 ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. The movie got good review, however it was very long. The movie got good reviews, however it was very long. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த படத்துக்கு நல்ல மதிப்பீடு தான் கிடச்சிருக்கு, நல்ல விதமான விமர்சனங்கள் தான் வந்திருக்கு, ஆனாலும் அந்த படம் ரொம்ப லெங்க்த்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் கனெக்டர் என்ன அப்படின்னா எட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழில் இன்னமும் அப்படின்னு அர்த்தம். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் கவனிங்க. I have asked you 1000 times not to leave your dirty socks on the floor, yet you keep doing it. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, வீட்டிலலாம் சொல்லுவாங்கள்ல, ஷாக்ஸை வெளியே வச்சிரு, இல்லை அந்த ஃப்ளோரில் வைக்காத அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீ அதை செய்யாத அப்படின்னு. ஆனால் இன்னமும் நீ அதை செஞ்சுட்டே தான் இருக்க. நான் உங்ககிட்ட ஒரு 1000 முறையாவது சொல்லியிருப்பேன் அந்த டர்ட்டி ஷாக்ஸ் எல்லாம் அந்த ஃப்ளோரில் வைக்காத அப்படின்னு, நீ அதை இன்னமும் செஞ்சுட்டே தான் இருக்க அப்படின்னு. வீட்டில் இதே மாதிரி எல்லாம் திட்டெல்லாம் வாங்குவோம் இல்லையா, ஸோ அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா, எட் அப்படின்னா இன்னமும் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு சென்டென்ஸ் கவனிங்க. I haven't decided yet whether I'll go to college or get a job. I haven't decided yet whether I'll go to college or get a job. அதாவது நான் இன்னமும் டிசைட் பண்ணல, நான் காலேஜுக்கு போகிறதா இல்லை வேலைக்கு போகிறதா அப்படிங்கிறத இன்னமும் நான் டிசைட் பண்ணல அப்படின்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தவங்க யூஜி முடிச்சிருக்காங்க, ஒரு பொண்ணோ ஒரு பையனோ யூஜி முடிச்சிருக்காங்க. அடுத்து அவங்க பிஜி பண்ணுறதா இல்லை வேலை தேடுறதா அப்படிங்கிறத அவங்க இன்னும் டிசைட் பண்ணல அப்படின்னா, அதே மாதிரி வர சர்க்கம்ஸ்டன்ஸில் நாம் இதே மாதிரி பேசலாம். நெக்ஸ்ட் கனெக்டர் என்னன்னா பிசைட்ஸ் அப்படின்னா என்ன, இன் அடிஷன் டு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா கிளியராகவே. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் கவனிங்க. There was no one in the park besides the 2 kids.
there was no one in the park besides the two kids. என்ன அர்த்தம்னா அந்த பார்க்கில் அந்த 2 குழந்தைங்களையும் தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு அர்த்தம். சில பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வீடு அதே மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பார்க் இருக்கும், ஒரு ஊஞ்சல் இருக்கும், ஒரு சீசா இருக்கும், ரொம்ப குட்டி குட்டி பார்க்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற குழந்தைங்க மட்டும்தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பார்க்கில் வந்து அந்த 2 குழந்தைங்க மட்டும்தான் விளையாடுறாங்க, வேறு யாருமே இல்லை அப்படின்னு. இது வந்து ஒரு பாஸ்டில் நடந்த இன்சிடெண்ட். தெர் வாஸ் நோ ஒன் இன் த பார்க் பிசைட்ஸ் த 2 கிட்ஸ் அப்படின்னா அந்த 2 குழந்தைங்களையும் தவிர அந்த பார்க்கில் வேறு யாருமே இல்லை அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. பிசைட்ஸ் டீச்சிங் இங்கிலீஷ் ஷி ரைட்ஸ் ஷார்ட் ஸ்டோரிஸ். பிசைட்ஸ் டீச்சிங் இங்கிலீஷ் ஷி ரைட்ஸ் ஷார்ட் ஸ்டோரிஸ். என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க வந்து இங்கிலீஷ் டீச் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஷார்ட் ஸ்டோரிஸும் சிறுகதைகளும் அவங்க வந்து எழுதுவாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பிசைட்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு வந்து சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு, எனக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு எங்கள் அப்பா அம்மாவை தவிர எனக்கு வந்து வேறு யாருமே கிடையாது, எனக்கு பிளட் ரிலேஷன் அப்படின்னு சொன்னால் எங்கள் அப்பா அம்மா தவிர எனக்கு வேறு யாருமே கிடையாது. சில பேர்லாம் ரொம்ப ஒன்லி சைல்டாக இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்குன்னு சிப்ளிங்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ அவங்க அப்பா கூட பிறந்தவங்க அம்மா கூட பிறந்தவங்களும் பார்த்திங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தராக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப சில ரேர் ஃபேமிலிஸ் எல்லாம் பார்ப்போம் தெரியுமா. இப்போ அதே மாதிரி இப்போ ஒரு பையன் வந்து சொல்கிறாரு, ஐ ஹவ் காட் no family besides my parents. I have got no family besides my parents. என்ன அர்த்தம்னா, எனக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு என்னுடைய பெற்றோர்களை தவிர வேறு யாருமே கிடையாது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் கனெக்டர் பாருங்க. ஸோ தட் இதை யூஸ் பண்ணி, இட் இஸ் டூ லேட் ஸோ தட் வி கேனாட் கோ டு சினிமா. இட் இஸ் டூ லேட் ஸோ தட் வி கேனாட் கோ டு சினிமா. ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ஆகையால் நம்மளால் வந்து சினிமாவுக்கு மேற்படி போக முடியாது அப்படின்னு சொல்ல வராங்க. தென் நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. He did not complain to the police. Accordingly, they took no action. He didn't complain to the police. Accordingly they took no action. என்ன சொல்ல வராங்கன்னா, ஏதோ ஒரு குற்ற பின்னணி நடந்திருக்கு, ஒரு குற்ற சம்பவம் நடந்திருக்கு, அவங்க வந்து போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கவே இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. அது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்களும் போலீஸ்கிட்ட போயிட்டு எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, அதன்படி அவங்களும் வந்து எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த இடத்துல அக்கார்டிங்லி அப்படின்னா அதன்படி அப்படிங்கிற மாதிரி பொருள் கொடுக்குது. And the last one, final sentence, owing to அப்படிங்கிறத யூஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். owing to அப்படின்னா என்னன்னா, இதன் காரணத்தினால், இதன் காரணத்தை முன்னிட்டு அப்படின்னு அர்த்தம். due to அப்படின்னு நம்ம ஒரு ஃப்ரேஸ் யூஸ் பண்ணுவோம் தெரியுமா. due toக்கு பதிலாக நம்ம தாராளமாக owing to யூஸ் பண்ணலாம். எப்போ பார்த்தாலுமே ஒரே மாதிரியே பேசுறது எழுதுறது இல்லாமல் அதுக்கு ரெலவெண்ட்டாக ஈக்குவலண்ட்டான வேறு ஒரு வார்த்தைகள் யூஸ் பண்ணி நம்ம பயன்படுத்தி பேசலாம் எழுதலாம் இல்லையா. அதை கேட்குறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா. இப்போ இந்த owing to பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். They have had to postpone the meeting owing to the strike. They have had to postpone the meeting owing to the strike. இப்போ உங்களுக்கு have had ஓட யூசேஜ் வந்து ரொம்ப நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். They have had to postpone the meeting அப்படின்னா அவங்க அந்த மீட்டிங்கை வந்து போஸ்ட்போன் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா ஸ்ட்ரைக். அந்த ஸ்ட்ரைக்கின் காரணமாக அதை முன்னிட்டு அவங்க மீட்டிங்கை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இந்த இடத்துல owing to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா. they have had to postpone the meeting owing to the strike அப்படின்னா ஸ்ட்ரைக் காரணமாக அதை முன்னிட்டு அவங்க மீட்டிங்கை போஸ்ட்போன் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். owing to அப்படின்னா இட்ஸ் ஈக்குவலன்ட் டு டியூ டு அப்படிங்கிற டேர்ம் தான் இதன் காரணத்தினால், இதன் காரணத்தை முன்னிட்டு அப்படின்னு அர்த்தம். தட்ஸ் இட். கண்டிப்பாக இப்போ நம்ம பார்த்த இந்த 12 சென்டென்சஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எல்லா சென்டென்சஸுமே மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 2 டைம்ஸ் தான் சொல்லியிருக்கேன். முடிஞ்சால் இந்த வீடியோவை நீங்களும் ஒரு 2 டைம்ஸாவது பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் மெமரியில் இருக்கும். உங்களுடைய டே டு டே லைஃப்லேயும் நீங்கள் இதே மாதிரி சென்டென்சஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. தட்ஸ் இட். As usual, share and subscribe our video. For getting further notification, press bell button. We'll see you tomorrow.